ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் லாஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா பிராணாயாமம் எப்படி வந்து சோரியாசிஸை க்யூர் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுறதுன்னு சொல்லி கொடுத்தேன். இந்த வீடியோவில் இந்த சோரியாசிஸ் ரொம்ப ஃபாஸ்ட்டாக குணமாகிறதுக்கு ஒரு கற்றாழை யூஸ் பண்ணி, அதாவது குமரி என்று அழைக்கப்படக்கூடிய இந்த சோற்று கற்றாழை ஆலோவேரா வச்சு கொங்கணர் சித்தர் சொன்ன ஒரு காயகற்ப முறையை வந்து சொல்லித்தரேன். இதை வந்து வாரத்துக்கு ஒரு 2 நாள் பண்ணிங்கன்னா, அட்லீஸ்ட் ஒரு நாளாவது பண்ணணும். பண்ணிங்கன்னா ரொம்ப வேகமாக நோய் வந்து குணமாகும். இது எப்படி பண்ணணும்னா, ஒரு கை அளவு அகலமுள்ள ஒரு சோற்று கற்றாழை எடுத்துக்கணும். நல்லா வந்து ஒரு இந்த சைஸ்க்கு ஒரு 1/2 அடிக்கு மேலே இருக்கணும் ஒரு பீஸ், நல்ல திக்கான பீஸ். அதை வந்து ஸ்கின்னு ரிமூவ் பண்ணிடணும். ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு 10 தண்ணியில் அதை கழுவணும். இப்போ 10 தண்ணியில் கழுவுனிங்கன்னா அந்த மேலே இருக்க அந்த க்ரீன் ஜெல் வந்து போயிடும். அது கழுவி முடிச்சதுக்கப்புறம் சின்ன சின்ன பீசஸாக ஒரு சின்ன ஒரு பாக்ஸாக வந்து கத்தியிலே கட் பண்ணி வச்சுக்கணும். நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்கு மேலே இந்த திரிக்கடுகு சூரணம்னுவாங்க, சுக்கு மிளகு திப்பிலி. சுக்கு வந்து இந்த இஞ்சி சீவரை பீலர் வச்சு சீவனிங்கன்னா அந்த ஸ்கின்னு போயிடும். ஏன்னா சுக்குக்கு வந்து புறநஞ்சு, அந்த ஸ்கின்னை ரிமூவ் பண்ணிடணும். சுக்குனுடைய இந்த கார்னர்லாம் உடைச்சிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும் நீங்கள் ரிமூவ் பண்ணுறதுக்கு. அதை எடுத்து வச்சுக்கணும். மிளகு தனியாக வந்து வெறும் கடாயில் லைட்டாக ஹீட் பண்ணி வச்சுக்கணும். அதாவது கருகிடக்கூடாது, லைட்டாக ஹீட் பண்ணிக்கணும். அதுதான் மிளகு சுற்றி செய்கிற முறை. திப்பிலையும் அதே மாதிரி பண்ணிக்கணும், சேமாக மிளகு பண்ண மாதிரியே. இப்போ வந்து 3ஐயும் வந்து சுக்கு இடித்தா நாராக தெரிஞ்சு வந்துடும். அதை மிக்சியில் போட்டு அடிச்சிங்கன்னா பவுட்ரு ஆகிடும். அடுத்தது மிளகு திப்பிலி, இதையும் வந்து பவுட்ரு பண்ணி வச்சுக்கணும். இப்போ 3மே சம அளவு எடுத்துக்கணும். சம அளவுன்னா ஒரு ஸ்பூன் 3மே கலந்து வச்சுங்க. 3 கலந்துட்டிங்கன்னா அதை வந்து ஒரு சின்ன தட்டு, ஒரு சின்ன பிளேட்டில் ஒரு ஸ்பூன் அந்த சூர்ணத்தை 3 கலந்து அந்த சூர்ணத்தை போட்டுட்டு, இந்த 3 விரல், கட்டை விரல், ஆள்காட்டி விரல், நடுவிரல், இந்த 3 விரலில் அந்த சூர்ணத்தை இப்படி எடுக்கணும். இப்படி எடுத்து, இதுக்கு பேர் வந்து திரியடி பிரமாணம்னு பேர். இது எடுத்து உங்கள் கையில் எவ்வளோ வருதோ அதை வந்து இந்த கற்றாழை மேலே தூவணும். அந்த துண்டாக பண்ணி வச்சுக்கிற கற்றாழை மேலே தூவணும். தூவிட்டு அதுக்கு மேலே நாட்டு மாட்டு பசுனுடைய நெய் 1 ஸ்பூன். நாட்டு மாட்டு பசு நெய் தான் யூஸ் பண்ணணும். நெய்னா இப்போ கிடைக்கிறதுலாம் வந்து பால் கொழுப்பு வந்து நெய்யை கன்வெர்ட் பண்ணுறதுலாம் நெய் கிடையாது. பாலை காய்ச்சி அதை உரையை ஊற்றி அதை தயிராக்கி, தயிரை கடைஞ்சி அந்த வெண்ணெய் எடுத்து, அந்த வெண்ணெயை ஒரு தடவை காய்ச்சி எடுக்கும்போது கிடைக்கிறது தான் நெய். அந்த நெய் 1 ஸ்பூன் எடுத்து, நெய் வந்து நார்மல் டைம் வந்து பேஸ்ட் மாதிரி இருக்கும். அதை வந்து ஒரு பிளேட்டில் அந்த 1 ஸ்பூன் நெய் ஊற்றி ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு 1/2 அடி மேலே காட்டினீங்கன்னா ஹீட்டே ஆகாது, பட்டு நெய் உருகிடும். அந்த நெய்யை வந்து அந்த கற்றாழை மேலே ஊற்றிக்கணும். இப்போ ஒரு ஸ்பூனில் அப்படி கலந்துக்கணும். அதை ஸ்பூனில் கலந்துக்கணும்னா நீங்கள் அதை கை போட்டு பிசையலாம் தேவையில்லை. சும்மா ஸ்பூனில் இப்படி கலந்துக்கிட்டு அதை வந்து காலைல பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றதுக்கு, காலை உணவு சாப்பிட்றதுக்கு 1.5 மணி நேரம் முன்னாடி சாப்பிட்ணும். நல்லா வாயை போட்டு கண்ணை மூடிக்கிட்டு அதை நல்லா மென்று அது தண்ணி மாதிரி கரைஞ்சிரும். அதை நல்லா எச்சிலோடு கலந்து உள்ளே அனுப்பிடணும். இதை பண்ணிவிட்டு நல்லா பசி எடுத்ததுக்கப்புறம் தான் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்ணும். இதை வந்து வாரத்தில் 1 நாள் இல்லை 2 நாள் பண்ணிங்கன்னா சோரியாசிஸ் ரொம்ப வேகமாக குணமாகும். சோரியாசிஸ் மட்டும் கிடையாது, 18 வகையான குஷ்டங்கள்னுவாங்க சித்தர்கள், இந்த கொடிய நோய்கள், அது எல்லாமே ரொம்ப வேகமாக குணப்படுத்துறதுக்கு இந்த காயகற்பம் யூஸ் ஆகும். இதை பண்ணுங்கள், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். தேங்க்யூ.